வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் ஒரு ஜாண்டீர் 5405 டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாண்டீர் 5405 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய TN 36 கோபி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு சேனல் அபவுட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 2022 மாடலாக இருந்தாலும் ஒரே ஒரு ஓனரில் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பம்பர் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. பெயிண்டிங்குமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிக்கிறாங்க. டைமிங்க்கு ஆயில் சீரீஸெல்லாம் பக்காவாக மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. 2900 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. 4 டயர்களுமே கமல் இந்த டயர் ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இந்த ஜாண்டீர் 5405 டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 63 HP பவர் கொண்ட இன்ஜினுங்க. 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வண்டிங்க. வண்டியினுடைய PTA பவர் அப்படின்னு பார்க்கும்போது 540 750 அப்படின்னு சொல்ல இயங்கக்கூடிய PTA பவர் கொண்ட வண்டிங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுழற் கலர் பை ஓடுவதற்கும் செட்டில் வால்வ் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனினிட்டியான மெயின்டெனன்ஸுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து, 11ஆம் கலப்பை, பேலர் அனைத்து விவசாய உபகரணங்களுமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த வண்டி பயன்படுத்த முடியுங்க. இந்த ஜாண்டீர் 5405 டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஜாண்டீர் 5405 டிராக்டருக்கு இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 13 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜாண்டீர் 5405 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.